வாங்க இன்னைக்கு என்ன டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். வறட்டு இரும்பலை எப்படி நிவாரணம் பண்ணுறதுக்கு தான் நான் டிப்ஸ் சொல்ல போகிறேன். பாருங்கள், கற்பூரவள்ளி அது மெயின். இந்த கற்பூரவள்ளி வந்து நல்லா சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். தேன், இந்த கற்பூரவள்ளியும் தேனையும் ஒரே அளவு சம அளவு எடுத்துக்கணும். தேன் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ கற்பூரவள்ளியும் அந்த அளவுக்கு எடுத்துட்டு அந்த வறட்டு இரும்பல் சமயத்தில் இதை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே நிவாரணம் கிடைக்கும். ரொம்ப இரும்பலாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 தாட்டி 4 தாட்டி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெனிஃபிட் ஏராளம். பயன்படுத்தி பயனடைங்க.